ஹலோ மக்களே வணக்கம். வெல்கம் டு M-Square Radios. இன்றைக்கி நம்ம ஒரு சேலுக்கு ஒரு ப்ராடக்ட் எடுத்திருக்கோம். அந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஒரு புக்ஷெல்ஃப் ஸ்பீக்கர். ஓகேங்களா, யாருக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ப்ரீமியமான பிராண்டில் ஒரு பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு புக்ஷெல்ஃப் வேணும், ப்ளஸ் வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் இது ஏவிஆருக்கு ஃப்ரண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ப்ராப்பரான ஸ்டீரியோ லிசன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற ஸ்பீக்கர் தான் இது. பில்ட் அண்ட் மாடல் பற்றி பார்க்கலாம். மாடல் பார்த்திங்கன்னா இது வார்ஃபடையில் இருக்கிற 9.8 டைமண்ட் சீரியஸில் உள்ளது. டைமண்ட் சீரியஸ்னாலே ஒரு அவார்டு வின்னிங் சீரியஸ். ஸோ ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான அவுட்புட் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கும். ஓகே, இதோட பில்ட் பற்றி பார்க்கலாம். பில்டு பார்த்திங்கன்னா ஒரு ஹார்டு MDF போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இதோட ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா ஒரு கர்வ்டு ஸ்ட்ரக்சராக இருக்குது. ஸோ ரெசோனன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். ரெசோனன்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா சவுண்ட் அவுட்புட் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஓகேங்களா, அடுத்தது இது ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 2-வே டெலிவரி சிஸ்டம். ஸோ ஒரு 1 இன்ச்சில் ஒரு சில்க் ட்வீட்டரும் அதே சில்க் டோன் ட்வீட்டரும், அதே மாதிரி உங்களுக்கு 5 இன்ச்சில் ஒரு கெவ்லார் கோன். இது வந்து ஒரு மிட் ரேஞ்சாகவும் உங்களுக்கு பேஸ் டிரைவராகவும் ஆக்டிவேட் ஆகும். ஸோ கெவ்லார் வந்து யூஸ்வலாக ப்ரீமியமான பிராண்டில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நல்ல ஒரு சவுண்ட் அவுட்புட் இருக்கும். அதேமாதிரி ஏஜிங்னால வியர் அண்ட் டியர் ஆகாது. அதேமாதிரி இதோட ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கனால இதோட மூவ்மெண்ட், டிரைவரோட மூவ்மெண்ட்டும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூயல் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ டூயல் போர்ட் இருக்கனால நல்ல ஒரு பேஸ் எஃபெக்ட் இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்கனால நீங்கள் ஷெல்ஃபில் பிளேஸ்மெண்ட் கூட பார்த்தீங்கன்னா நல்ல பேக்லேயும் தள்ளி வச்சுக்கலாம். அதனால் உங்களுக்கு கன்ஸ்ட்ரெயின்ஸ், ஏரியா கன்ஸ்ட்ரெயின் எதுவும் இருக்காது. ஓகேங்களா, அடுத்தது இதோட பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பிளேட்டட் பனானா டெர்மினல்ஸ் கொடுத்துருப்பாங்க வித் பை ஆம்ப் கனெக்ஷனோட இருக்கும். ஸோ பை ஆம்ப் நார்மலாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ரொம்ப டீட்டெயில்டான ஹைஸ் அண்ட் மிட்ஸை விரும்புவாங்க. அவங்களுக்கு வந்து தனித்தனி கனெக்ஷன் நீங்கள் கொடுத்துக்கலாம். அது ஒயரிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அதாவது ஹைஸ்க்கு தனி லைனும் அதே மாதிரி பேஸ்க்கு தனி லைனும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா, நல்ல எஃபெக்டாகவே இருக்கும். அடுத்தது இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸ்பெக் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 20 வாட்ஸ்லேருந்து 100 வாட்ஸில் உள்ள ஆம்ப் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். ஓகேவா, அதேமாதிரி ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து ஒரு 150 வாட்ஸ் வரை இருக்கிற ரூமுக்கு போடலாம். நான் வந்து ஒரு 220 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற ரூமில் தான் வந்து இதை செக் பண்ணேன். ரொம்பவே நல்லா சவுண்ட் அவுட்புட் இருக்குது. ஓகேங்களா, அதேமாதிரி இதோட ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு 20 ஹெட்ஸ்லேருந்து 24 கிலோ ஹெட்ஸ் வரை இருக்குது. ஓகேங்களா, அதேமாதிரி சென்சிட்டிவிட்டி பார்த்தோம்னா 86 dBயில் இருக்குது. ஓகேவா, இம்பிடன்ஸ் பார்த்தீங்கன்னா 6 ohms இம்பிடன்ஸ். ஸோ நீங்கள் வந்து யூஸ்வலாக ஸ்டீரியோக்குனாலே உங்களுக்கு 6 ohmsன்றது ஒரு நல்ல ஒரு வேல்யூ. ஸோ 6 ohms இம்பிடன்ஸ்னால நீங்கள் 6 ohms ஸ்பீக்கர்லாம் கனெக்ட் பண்ணலாம். நல்ல ஒரு சவுண்ட் அவுட்புட் இருக்கும். ஓகேங்களா, அதுக்கப்புறம் இதோட சவுண்ட் குவாலிட்டியை பற்றி பார்க்கலாம். ஸோ சவுண்ட் குவாலிட்டின்னு எடுத்துட்டோன்னா நான் செக் பண்ண வரைக்கும் ஹைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ஒரு க்ளீன் அண்ட் டீட்டெயில்டாக இருக்குது. ஹார்ஷ்னஸ் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. அதேமாதிரி மிட்ஸு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டீட்டெயில்டான மிட்ஸாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்குது, ஸ்மூத் அண்ட் ஃப்ளாட்டாகவே இருக்குது. அதே மாதிரி வோக்கல்ஸ் நல்ல அக்காஸ்டிக்ஸும் ரொம்ப டீட்டெயிலாகவே எனக்கு கேட்குது. ஓகேங்களா, அதே மாதிரி பேஸ் பார்த்திங்கன்னா டூயல் போர்ட் இருக்கனால நல்ல ஹெவியான பேஸ் இருக்குது, பட் கண்ட்ரோலாக இருக்குது. ஏன்னா புக் ஷெல்ஃப்னால அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்காது, பட் நல்லாவே இருக்குது. ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் ஒரு 180 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற ரூமுக்கு பார்த்திங்கன்னா இந்த பேஸ் எஃபெக்ட் ரொம்பவே நல்லாவே இருக்கும். ஓகேங்களா, ஸோ ஃபைனல் வெர்டிக்ட். ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பரான ஸ்டீரியோ புக் ஷெல்ஃப் தேடுறீங்களோ அவங்களுக்கு ஏற்ற ஸ்பீக்கர் தான் இது. இது ஒரு வார்ஃபடையில் இருக்கிற டைமண்ட் சீரியஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஏவிஆருக்கு ஃப்ரண்ட்டில் லெஃப்ட் அண்ட் ரைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, அதே மாதிரி இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,500 வருது. ஓகேவா, அது இல்லாமல் உங்களுக்கு இதை பற்றி வேறு டீட்டெயில் ஏதோ தெரிஞ்சுக்கணும், இல்லை டெமோ ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நான் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் பிங்க் பண்ணுங்கள். நான் டெமோ வீடியோ சென்ட் பண்ணுறேன். ஓகேவா, தேங்க்யூ. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.